மழைக்காலம், குளிர்காலம் என்றாலே திலகருக்கு பலவிதமான பலவீனங்கள் உண்டாகும். ஒவ்வொரு ஆண்டும் அந்த குறிப்பிட்ட காலத்தில் மட்டும் அதிகமான மருத்துவ செலவு உண்டாகும். இதை குறித்து சோர்ந்து போயிருந்த திலகர் சமீபத்தில் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் பனிக்காலத்திலும் பனியை உடைத்துக் கொண்டு வந்து சிறிய பனிக்காலத்திலும் பூக்கும் பூக்களை குறித்து வாசித்தார். அதனைத் தொடர்ந்து அவருடைய நம்பிக்கையும் உறுதியானது. பனிக்காலத்திலும் ஒரு செடியில் பூ மலரும்படி செய்யக்கூடிய உலகத்தை உண்டாக்கிய ஆண்டவரை நான் அறிந்திருக்கும் போது என்னையும் அவர் வழிநடத்துவார் என்ற அசைக்க முடியாத நம்பிக்கை எனக்கு உண்டானது என்று அவர் எழுதியிருக்கிறார். ஆம், இயற்கை நமக்கு மிகப்பெரிய சத்தியங்களை கற்றுக் கொடுக்கிறது. உங்கள் வாழ்க்கையிலும் கூட நீங்கள் வியாதிப்பட்டிருக்கும் போது அல்லது கவலையில் மூழ்கும் போது அல்லது மனச்சோர்வடையும் போது உங்களை சுற்றி நீங்கள் கேட்கும் எல்லா இரைச்சல்களையும் தாண்டி உங்களை சுற்றி இருக்கிறவர்களுடைய சத்தங்களுக்கு விலகி இயற்கை மூலம் கடவுள் உங்களோடு பேசும் சத்தத்தை கவனித்து பாருங்கள். வானமண்டலத்தை நோக்கி பாருங்கள். பறவைகளையும் மிருகங்களையும் கவனித்து பாருங்கள். அவைகள் உங்களோடு பேசும். உங்கள் வாழ்க்கை பிரச்சனையை போன்ற காரியங்களின் மத்தியில் நீங்கள் எப்படி செயல்பட வேண்டும் என்பதை அவைகள் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும். வானங்கள் தேவனுடைய மகிமையை வெளிப்படுத்துகிறது. ஆகாய விரிவு அவருடைய கரங்களின் கிரியையை அறிவிக்கிறது. பகலுக்கு பகல் வார்த்தைகளை பொழிகிறது. இரவுக்கு இரவு அறிவை தெரிவிக்கிறது என்று வேதமும் நமக்கு கூறுகிறது. இந்த கடினமான காலங்களையும் கடந்து செல்ல கர்த்தர் நிச்சயம் உங்களுக்கு உதவி செய்வார்.